அண்ட் ரோடுன்னு சொன்னாலே எனக்கு வந்து ஒரு தனி லவ்னே சொல்லலாம். ஸோ எப்படா அந்த ரோட் ப்ராடக்ட்ஸ் வந்து ரிவ்யூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தேன். ஸோ இவங்களை வந்து நீங்கள் ரோடோட யூடியூப் சேனலில் வந்து ரொம்பவே பார்த்துருப்பீங்க. ஸோ சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கை சைஸ் தான் இருக்குது, செம்ம காம்பேக்டாக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ நீங்கள் கேட்டிருக்க ஆடியோ வந்து VideoMic Go 2லேருந்து வர ஆடியோ தான் கேட்டிருக்கீங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் அப்துல். ஸோ இந்த வீடியோவில் வந்து என்ன ப்ராடக்ட் பற்றி பார்க்க போகிறோன்னா, ரோடோட VideoMic Go 2 பற்றின கம்ப்ளீட் ரிவ்யூ தான் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரோட் டீமுக்கு வந்து ஒரு பெரிய தேங்க்ஸ் எனக்கு இந்த ப்ராடக்ட்டை வந்து சென்ட் பண்ணதுக்கு. அண்ட் அதோட சேர்த்து இந்த ரோட் ஒயர்லெஸ் Go 2வும் வந்து அவங்க தான் சென்ட் பண்ணது. இதோட கம்ப்ளீட் ரிவ்யூ வந்து இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த VideoMic Go 2 தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஏன்னா இதுதான் அவங்களோட லேட்டஸ்ட் ப்ராடக்ட்டு. அண்ட் ரோடுன்னு சொன்னாலே எனக்கு வந்து ஒரு தனி லவ்னே சொல்லலாம். ஸோ எப்படா அந்த ரோட் ப்ராடக்ட்ஸ் வந்து ரிவ்யூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதோட கம்ப்ளீட் ரிவ்யூ தான் வந்து நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் ரோட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து செம்ம குவாலிட்டியாக இருக்கும். அண்ட் அதுக்கேற்ற மாதிரியே VideoMic Go 2 வந்து செம்மையாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஆடியோ வந்து நான் செக் பண்ணேன், ஆடியோ குவாலிட்டி எல்லாமே வந்து செம்ம ப்ரொஃபஷனலாக இருக்குன்னே சொல்லலாம். ஸோ ஆடியோ சாம்பிள்லாம் வந்து நீங்கள் வந்து இந்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்ப்பீங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதோட ரிவ்யூ வந்து பார்த்துடலாம். ஸோ ரோட் VideoMic Go 2 வந்து நிறைய ஃபீச்சர்ஸோட தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட ஃபஸ்ட்டு இந்த வெயிட்டே வந்து ரொம்ப ஹைலைட் ஆனது. ஸோ அரௌண்ட் ஒரு 85 to 95 கிராம் தான் வந்து இருக்கும் மொத்தமாக சேர்த்தாலே. அண்ட் இதை வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை, ஜஸ்ட் ப்ளக் அண்ட் ப்ளே தான். அண்ட் உங்களுக்கு வந்து மைக் நாலேஜ் இருக்கணும், ஆடியோ நாலேஜ் இருக்கணும் அப்படின்லாம் எதுவுமே இல்லை. ஜஸ்ட்டு கனெக்ட் பண்ணோமா நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்குது நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ நான் யூஸ் பண்ண வரைக்கும் ரொம்ப காம்பேக்டாகவும் ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் வந்து இருக்குன்னே சொல்ல முடியும். அண்ட் இந்த ரோட் VideoMic Go 2 வந்து ரோடு ஆப்ஸான ரோட் சென்ட்ரல், ரோடு கனெக்ட், அதுக்கப்புறம் ரோட் ரிப்போர்ட்டர் எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க இந்த மைக்கை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ப்ராடக்ட்டை அன்பாக்ஸ் பண்ணி பாக்ஸ்குள்ளே வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் VideoMic Go 2ஓட பாக்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு பாக்ஸில் என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு வந்து பார்க்கலாம். ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா 2 years வாரண்ட்டி வந்து அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க இந்த VideoMic Go 2க்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை USB போர்ட்டில் கனெக்ட் பண்ணி கூட நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்க முடியும் ஆடியோவை. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் லேட்டர் ஆன் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அண்ட் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஐட்டம்ஸ் வந்து உள்ளே இருக்குதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இதோட கீ ஃபீச்சர்ஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களை வந்து நீங்கள் ரோடோட யூடியூப் சேனலில் வந்து ரொம்பவே பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லா மைக்கையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க டீட்டெயிலாக. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் VideoMic Go 2-வை. ஸோ நீட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க பாக்ஸு. பிகாஸ் மோஸ்ட் ஆஃப் த ரோட் ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இது வந்து அவங்க நீட்டாக வந்து இந்த பாக்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ ஓப்பன் பண்ண உடனே நம்மளோட VideoMic Go 2 மைக் தான் வந்து ஃபஸ்ட் இருக்குது. ஸோ அதோட சேர்த்து ஒரு விண்ட்ஷீல்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கை சைஸ் தான் இருக்குது, செம்ம காம்பேக்டாக இருக்குன்னே சொல்லலாம். ஒரு கேமரா மவுண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மைக்கை வந்து ப்ளேஸ் பண்ணிட்டு உங்கள் கேமராவில் வந்து மவுண்ட் பண்ணிக்கலாம். யூசர் மேனுவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு கேபிள் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ரோடோட SC14 கேபிள். ஸோ இது வந்து கேமராஸ்க்கு மட்டும்தான் வந்து யூஸ் ஆகும். ஸோ அந்த கேபிள் மட்டும்தான் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸில் இருந்து பார்த்திங்கன்னா இது மட்டும்தான், அதாவது ஒரு கேமரா மவுண்ட், அதுக்கப்புறம் VideoMic Go 2 வித் விண்ட்ஷீல்டோடு கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் SC14 கேபிள், ஒரு யூசர் மேனுவல். அண்ட் இந்த VideoMic Go 2 வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தோடையும் சப்போர்ட் ஆகும். அதாவது லேப்டாப்ஸ், கேமராஸ் அண்ட் மொபைல்ஸ் போத் ஆண்ட்ராய்டு அண்ட் iOS கூடயும் வந்து சப்போர்ட் ஆகும். ஆனால் அவங்க வந்து கேமராஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற கேபிள் மட்டும்தான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து இதை வந்து மொபைலுக்கு யூஸ் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் அடிஷ்னலாக வந்து கேபிள் வந்து பர்ச்சேஸ் பண்ணும். அதாவது ஆண்ட்ராய்டுக்குனா SC16 ரோடோட SC16 கேபிள் வந்து பர்ச்சேஸ் பண்ணும். நீங்கள் வந்து iOSக்கு வந்து யூஸ் பண்ண போகிறீங்கன்னா ரோடோட SC15 கேபிள் வந்து பர்ச்சேஸ் பண்ணும். ஸோ உங்களுக்கு எது ரிக்வயர்டோ அதை வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க அடிஷ்னலாக. ஸோ இதோடய சேர்த்து அவங்க அந்த கேபிளும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தால் இன்னுமே நல்லா இருந்திருக்கும். ஸோ இப்போ வந்து இதை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஸோ இப்போ எப்படி செட்டப் பண்ணுறது நம்ம வந்து பார்ப்போம். செட்டப் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. ஸோ ஃபஸ்ட்டு VideoMic Go 2ல என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு வந்து பார்த்துடலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3.5mm ஜாக் போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பக்கம் வந்து Type-C போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து Type-C போர்ட் மூலியமாக ரெக்கார்ட் பண்ணுறது தான் ஒரு நல்ல ஆப்ஷன்னு நான் சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா சவுண்ட் குவாலிட்டியும் அதில் வந்து சூப்பராக இருக்கும். அதோட சேர்த்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஆப்ஷனும் கிடைக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரெக்கார்ட் பண்ணும்போது உங்களோட கேமராமேன் வந்து அப்படியே வந்து இந்த 3.5mm ஜாக்கில் வந்து அவங்க வந்து மானிட்டர் பண்ணிக்க முடியும் ஹெட்செட் போட்டு. ஸோ அது வந்து ஒரு நல்ல ஆப்ஷன். இப்போ நீங்கள் வந்து
இந்த 3.5mm ஜாக் மூலியமாகவே ரெக்கார்ட் பண்ணிங்கன்னா அந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அதனால் மோஸ்ட்லி வந்து யூஎஸ்பி போர்ட் மூலியமாக வந்து ரெக்கார்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ட்ரைபாட் வந்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து ப்ளேஸ் பண்ணுறதுக்காக. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா Type-C to Type-C கேபிள். ஸோ ஆண்ட்ராய்டு மொபைலுக்கு. ஸோ நீங்கள் வந்து இதை எக்ஸ்டர்னலாக தான் பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். ஸோ இப்போ எப்படி செட்டப் பண்ணுறது நம்ம வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மவுண்ட்டை வந்து நம்ம ட்ரைபாடில் வந்து ப்ளேஸ் பண்ணிடலாம். ஸோ ப்ளேஸ் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம VideoMic Go 2 வந்து இதில் ப்ளேஸ் பண்ணிடலாம். ஷீல்டே வந்து அதில் ப்ளேஸ் பண்ணிடுவோம். ஸோ தட்ஸ் இட். ஸோ யூஸ் பண்ணதுக்கு ரெடி. அண்ட் இப்போ வந்து மொபைல் ஃபோனை வந்து கனெக்ட் பண்ணிடலாம் இதில். ஸோ இப்போ வந்து நம்ம யூஎஸ்பி போர்ட் மூலியமாக தான் வந்து நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம யூஎஸ்பியை வந்து இந்த VideoMic Go 2ல வந்து கனெக்ட் பண்ணிடலாம். ஸோ கனெக்ட் பண்ணியாச்சு. அண்ட் இன்னொரு சைடை வந்து நம்மளோட மொபைலில் வந்து கனெக்ட் பண்ணிடலாம். ஸோ கனெக்ட் ஆயிடுச்சு. அண்ட் கனெக்ட் ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா இங்கே லைட் வந்து ஆன் ஆயிரும். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இன்டோரில் வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ரோட் VideoMic Go 2 வந்து இன்டோரில் வந்து நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் கேட்டிருக்க ஆடியோ வந்து ஏன்னா மொபைல் ஃபோன்லேருந்து வர இன்பில்ட் மைக்ரோஃபோனோட ஆடியோ தான் நீங்கள் கேட்டுருக்கீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ரோட் VideoMic Go 2 வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு மொபைல் கூட எப்படி இருக்க ஆடியோ அப்படின்னு சொல்லி தான் நம்ம செக் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து ஃபேனோட நாய்ஸ், எக்கோ, ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கேட்கும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ரோட் VideoMic Go 2 வந்து கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் அதெல்லாம் இருக்கா இல்லாட்டி நல்லா ரெடியூஸ் பண்ணியிருக்கான்னு நீங்களே பாருங்கள். கனெக்ட் பண்ணிடலாமா? ஸோ இப்போ வந்து நம்ம VideoMic Go 2 வந்து நம்ம மொபைலோட வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் கேட்டிருக்க ஆடியோ வந்து ரோட் VideoMic Go 2லேருந்து வர ஆடியோ தான் நீங்கள் வந்து கேட்குறீங்க. ஸோ இப்போ ஆடியோ வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். முதல்ல வந்து இருந்த அந்த டிஃபால்ட் இன்பில்ட் மைக்ரோஃபோன்லேருந்து வந்த ஆடியோக்கும் இப்போ VideoMic Go 2லேருந்து வர ஆடியோக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு உங்களுக்கே வந்து தெரியும். ஸோ நான் இதெல்லாம் வந்து பார்த்துட்டு லாஸ்ட்டில் தான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அவுட்டோரில் வந்து செக் பண்ண போகிறோம். அவுட்டோர் நாய்ஸ்லாம் வந்து எப்படி ரெடியூஸ் பண்ணுது, ஸோ அதெல்லாம் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ பார்த்துடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து அவுட்டோருக்கு வந்து வந்திருக்கோம் ஆடியோ வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக. இப்போ நீங்கள் கேட்டிருக்க ஆடியோ வந்து என்னோட மொபைல்லேருந்து வர இன்பில்ட் மைக்ரோஃபோனோட ஆடியோ தான் வந்து நீங்கள் கேட்டிருக்கீங்க. நெக்ஸ்ட் வந்து VideoMic Go 2வோட ஆடியோ வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ அதோட ஆடியோ வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் கேட்டிருக்க ஆடியோ வந்து VideoMic Go 2லேருந்து வர ஆடியோ தான் கேட்டிருக்கீங்க. முதல்ல கேட்ட ஆடியோக்கும் இப்போ நீங்கள் கேட்குற ஆடியோக்கும் எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். அந்த ஆடியோ குவாலிட்டி அண்ட் பேக்ரவுண்ட் நாய்ஸ்லாம் எவ்வளோ வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இன்னொரு டெஸ்ட்டும் அதை பண்ண போகிறோம். ஸோ பார்த்துடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன டெஸ்ட் பண்ண போகிறோன்னா, இது வந்து ஒரு ஷார்ட்கட் மைக். அந்த டேரக்ஷன் வந்து ஸ்ட்ரெயிட் டேரக்ஷனில் இருக்க ஆடியோ வந்து கரெக்டாக வந்து பிக்கப் பண்ணிடும். ஸோ அதெல்லாம் வந்து தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ வந்து இந்த டேரக்ஷன் வந்து கொஞ்சம் மாற்றிட்டு ஆடியோ வந்து எப்படி பிக்கப் பண்ணுதா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பார்த்துடலாம். ஸோ இப்போ VideoMic Go 2 வந்து உங்களை பாயிண்ட் பண்ண மாதிரி வச்சிருக்கேன். அண்ட் இப்போ ஆடியோ வந்து எப்படி பிக்கப் ஆகுதுன்னு பாருங்க. முதல்ல வந்து என்னைய பாயிண்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்போ ஆடியோ வந்து எப்படி இருந்துச்சு, இப்போ ஆடியோ வந்து எப்படி பிக்கப் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஸோ இது வந்து ஒன் ஆஃப் த டெஸ்ட். ஸோ இப்போ வந்து ரேஞ்ச் டெஸ்ட் வந்து நம்ம பண்ண போகிறோம். இப்போ VideoMic Go 2 வந்து மொபைல் பக்கத்துலேயே வந்து வச்சுருக்கோம். ஸோ ஒரு அரௌண்ட் ஒரு 4 feet டிஸ்டன்ஸில் வந்து இருக்குது அந்த VideoMic Go 2. இப்போ ஆடியோ வந்து எப்படி பிக்கப் ஆகுது, முதல்ல வந்து பக்கத்தில் வச்சு பேசுனதுக்கும் இப்போ வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வச்சு பேசுறதுக்கும் ஆடியோ வந்து எப்படி டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அரௌண்ட் ஒரு 10 feet டிஸ்டன்ஸ்ல இருந்து நான் பேசியிருக்கேன். ஸோ இப்போ ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. முதல்ல வந்து ஒரு 4 feet ரேஞ்சில் தான் நம்ம வந்து செக் பண்ணோம். இப்போ வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி ஒரு 10 feet ரேஞ்சில் வந்து நான் நின்று உங்கள்ட்ட வந்து பேசியிருக்கேன். இப்போ ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்கு VideoMic Go 2 ஓடுது. அண்ட் இப்போ வந்து ஃபேன்ல வந்து ஓடி இருக்கு, அந்த எக்கோ சவுண்ட் இருக்கு. ஸோ அதெல்லாம் இப்போ வந்து எப்படி ரெடியூஸ் பண்ணியிருக்குன்னு வந்து பாருங்க. ஸோ மைக் டெஸ்டிங் 1 2 3, மைக் டெஸ்டிங் 1 2 3. அண்ட் நெக்ஸ்ட் இது என்ன டெஸ்ட்னு வந்து பார்த்தீங்கன்னா VideoMic Go 2க்காகவே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க டீலக்ஸ் விண்ட்ஷீல்டை வச்சு தான் நம்ம வந்து இப்போ ஆடியோ டெஸ்ட் பண்ணுறோம். முதல்ல வந்து அவங்க கொடுத்துருந்தா அந்த டிஃபால்ட் அந்த ஃபோம் விண்ட்ஷீல்டு வச்சு தான் வந்து நம்ம ட்ரை பண்ணோம். இது வந்து அந்த பொசுன்னு இருக்க அந்த விண்ட்ஷீல்டு. ஸோ இதில் ஆடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். முதல்ல இருந்த ஆடியோக்கும் இப்போ இருக்க ஆடியோக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குது, இதில் வந்து நாய்ஸ் நல்லா ரெடியூஸ் பண்ணியிருக்கா என்ன எதுன்னு பாருங்கள். ஸோ மைக் டெஸ்டிங் 1 2 3. ஸோ ஆடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்.
ரோட் சென்ட்ரல் ஆப்பில் வந்து என்னென்ன ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னு வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் ஆல்ரெடி வந்து ரோட் சென்ட்ரல் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஸோ இந்த ஆண்ட்ராய்டு ஆப்போட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணே உங்களுக்கு யூசர் இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். நான் ஆல்ரெடி வந்து VideoMic Go வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் இப்படி வந்து உங்களுக்கு ஷோ ஆகுது. அண்டு ஃபஸ்ட்டு இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ரோடோட எந்த மைக் வந்து வாங்கினாலும் ஸோ அதை வந்து ஓப்பன் பண்ண உடனே உங்களோட பிசி இல்லாட்டி லேப்டாப்போட கனெக்ட் பண்ணி ரோட் கனெக்ட் சாஃப்ட்வேர் மூலயமா வந்து உங்களோட மைக்கை வந்து ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணிடுங்க. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு ஆடியோ வந்து கிளியராக இருக்கும். ஏன்னா நான் அந்த இஷ்யூவை வந்து ஃபேஸ் பண்ணேன் அப்டேட் பண்ணாமல் யூஸ் பண்ணதுனால. ஸோ எப்போயுமே ரோடோட மைக் வாங்கினீங்கன்னா அதை வந்து அப்டேட் பண்ணிட்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வால்யூம் கெயின் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து வால்யூம் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ரொம்பவும் வந்து ஃபுல்லாக வைக்க வேணாம், ஆடியோ வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஃபுல்லாக வச்சிங்கன்னா. அண்ட் அதுக்கப்புறம் HF பூஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த டீலக்ஸ் விண்ட்ஷீல்டு யூஸ் பண்ணிங்கன்னா வால்யூம் வந்து இது கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி கொடுக்கும், இதை ஆன் பண்ணிங்கன்னா. ஸோ அதுக்கு தான் இந்த ஆப்ஷன். ஸோ அதுக்கப்புறம் ஹை பாஸ் ஃபில்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஏசியோட சவுண்டு இல்லாட்டி டிராஃபிக் சவுண்டு ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும், இதை வந்து நீங்கள் ஆன் பண்ணி வச்சிங்கன்னா. ஸோ அந்த ஆப்ஷன். ஸோ அதுக்கப்புறம் பேட் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் இதுதான் இம்பார்ட்டண்டான ஆப்ஷன்னே சொல்லலாம். உங்களோட கேமராமேன் வந்து ஆடியோ வந்து டேரெக்டாக நீங்கள் பேசும்போதே வந்து மானிட்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா இதை வந்து ஆன் பண்ணிட்டு ஆடியோ வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதோட சேர்த்து அவர் வந்து டேரெக்டாக ஆன் ஸ்பாட்லேயே வந்து அவர் வந்து ஆடியோ வந்து செக் பண்ணிக்க முடியும் இந்த ஆப்ஷனால். ஸோ இதெல்லாம் தான் வந்து ரோடு சென்ட்ரல் ஆப்பில் வந்து இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லா விதமான டெஸ்ட்டும் ஆடியோ டெஸ்ட்டும் வந்து பார்த்துருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் நானும் இந்த VideoMic Go வச்சு ஆல்மோஸ்ட் எல்லா டெஸ்ட்டும் வந்து கவர் பண்ணிட்டேன். லைக் இன்டோரில் அவுட்டோரில் அந்த ரேஞ்சு டெஸ்ட்டு ஸோ எல்லாத்தையும் வந்து நானும் கவர் பண்ணிட்டேன். அண்ட் இப்போ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் யூஸ் பண்ண வரைக்கும் எனக்கு இந்த VideoMic Go வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நான் வந்து அந்த க்ளோஸ்அப்பில் வச்சு தான் ரிவ்யூ பண்ணுறேன். அண்ட் வெளியே அவுட்டோரில் ஷூட் பண்ணாலும் அந்த vlogging ஸ்டைலில் செல்ஃபி ஸ்டைலில் தான் வந்து நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணுவேன். ஸோ அதனால் என்னோட வாய்ஸ் வந்து கிறிஸ்டன் கிளியராக நல்ல ப்ரொஃபஷனலாக இருக்குது. அண்ட் ஒரே ஒரு விஷயம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ரேஞ்சு தான். நீங்கள் வந்து ஒரு 4 ஃபீட்டில் வச்சு வீடியோ ரெக்கார்ட் பண்ணாலும் அந்த ஆடியோ வந்து நல்ல கிறிஸ்டன் கிளியராக வந்து சூப்பராக ப்ரொஃபஷனலாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு 9 ஃபீட் 10 ஃபீட் அது மாதிரி வச்சு நீங்கள் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறீங்க இந்த VideoMic Go அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அப்போ தான் வந்து கொஞ்சம் ஆடியோ கிளாரிட்டி வந்து நீங்கள் பக்கத்தில் வச்சு ரெக்கார்ட் பண்ணுற அளவுக்கு இல்லைன்னு தான் சொல்ல முடியும். நீங்களே அந்த ஆடியோ டெஸ்ட்டு வந்து பார்த்துருப்பீங்க ரேஞ்சு டெஸ்ட்டில். ஸோ அது ஒரு விஷயந்தான், அது ஒன்று தான் வந்து எனக்கு வந்து ப்ராப்ளமாக இருந்துச்சு. அண்ட் மற்றபடி பக்கத்தில் வச்சு ரிவ்யூ பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு சூப்பரான ஆடியோ குவாலிட்டி தான் இருந்துச்சுன்னு சொல்ல முடியும். அண்ட் நீங்கள் என்ன மாதிரி vlogging இல்லாட்டி ரிவ்யூ அது மாதிரி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த VideoMic Go வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லை நான் வந்து கொஞ்சம் ரேஞ்ச் வந்து கொஞ்சம் தூரத்தில் வச்சு தான் வந்து நான் ஷூட் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் யோசிக்கணும். அந்த ஆடியோ டெஸ்ட்டை வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து டிசைட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் என்னோட VideoMic Go எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ வீடியோவோட எண்டுக்கு வந்து வந்தாச்சு. அண்டு ரோட் VideoMic Go ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு இதோட ஆடியோ குவாலிட்டி. ஸோ நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க, ஆடியோ குவாலிட்டி வந்து செம்ம பர்ஃபெக்டாக வந்து இருந்துச்சு, ப்ரொஃபஷனலாகவும் இருந்துச்சு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து இதோட டிசைன். ஸோ டிசைன் பற்றி சொல்லி ஆகணும், செம்ம டிசைனாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒயர் மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து தனித்தனி ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது மூலயமா நீங்கள் வந்து ஒயர்ஸை வந்து கரெக்டாக வந்து மேனேஜ் பண்ணி புல் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து ஒரு நல்ல ஃபீச்சர். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்ஜஸ்ட்மெண்ட், உங்கள் VideoMic Go வந்து எந்த டிஸ்டன்ஸில் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்களே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து செம ஸ்மூத்தாக வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நல்லா வந்து அட்ஜஸ்ட் பண்ணி உங்கள் டிஸ்டன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஃபிட் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து ஒரு நல்ல ஃபீச்சர்னே சொல்லலாம். அண்ட் நெக்ஸ்ட் என்ன ப்ளஸ் பாயிண்ட்னு கேட்டிங்கன்னா இதோட யூசேஜ் தான். இந்த VideoMic Go வந்து உங்களோட மோஸ்ட் ஆஃப் த டிவைஸில் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். லைக் கேமரா, மொபைல் ஃபோன்ஸ் அண்ட் இம்பார்ட்டண்ட்டாக உங்களோட லேப்டாப்ஸ்லேயும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இருக்க சுச்சுவேஷனில் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து நிறையா இருக்குது. நீங்கள் ஏதாச்சும் மீட்டிங்கில் இருக்கீங்கன்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், செமினார்ஸ்க்கு, கேமிங்க்கு, இப்போ ஏதாச்சும் லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணுறீங்கன்னா அதுக்கும் வந்து இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இது மாதிரி மோஸ்ட் ஆஃப் த டிவைஸில் கனெக்ட் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்தது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னே சொல்லலாம் இந்த VideoMic Go அண்டு ப்ளஸ்லாம் சொல்லிட்டு மைனஸ் என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மைனஸ்னு சொல்ல முடியாது, ஒரு ரிக்வெஸ்ட்னு சொல்லலாம். அதாவது இந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா கனெக்ட் பண்ணுற கேபிள்ஸ் மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதோட சேர்த்து மொபைல்ஸ்க்கு கனெக்ட் பண்ணுற கேபிள்ஸும் கொடுத்தாங்கன்னா அது வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அண்ட் அதோட சேர்த்து அந்த டீலக்ஸ் விண்ட்ஷீல்டும் வந்து ப்ரொவைட் பண்ணாங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். அண்ட் இந்த ஃபோம் விண்ட்ஷீல்டே வந்து நல்லா வந்து ஒர்க் பண்ணுது, அந்த நாய்ஸ்லாம் வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணுது. அது இதோட கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும். ஸோ அதையும் ப்ரொவைட் பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்க்கலாம், மேபி வந்து ஃப்யூச்சரில் வந்து பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ரிவ்யூ அபவுட் திஸ் ரோட் VideoMic Go
அண்டு இது வந்து யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா ஒரு vlogging பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து செல்ஃபியில் வச்சு தான் வந்து ரிவ்யூ பண்ண போகிறீங்க. அண்ட் ரேஞ்ச் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆடியோ குவாலிட்டி வந்து கண்டிப்பாக ப்ரொஃபஷனலாக இருக்கும். நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ vlogging பண்ணுறவங்களுக்கு மெயினாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் இது மாதிரி ப்ராடக்ட் ரிவ்யூ நான் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் ப்ராடக்ட் ரிவ்யூ பண்ணுறீங்க, இல்லாட்டி வீட்டில் இருந்து ஏதாச்சும் ரிவ்யூ பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கும் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு நீங்கள் வந்து இந்த ப்ராடக்ட்டை வந்து பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதோட பை லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பை பண்ணிங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி நிறைய ப்ராடக்ட் ரிவ்யூ வந்து நான் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து இந்த ரோடோட வயர்லெஸ் கோ டு ரிவ்யூ வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ அதையும் பார்த்து உங்களோட ஃபுல் சப்போர்ட் வந்து கொடுங்க. Until then, bye from Abdul and VideoMic Go.